Greetings to everyone. Welcome to நல்ல விஷயம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் மன்னிச்சிக்கங்க. காரணம் என்னென்னா, நான் பொறுமையாக பேசுகிறேன். மணி இப்போ 2:15. நம்ம ஒரு ஃபிஷ்ஷிங் ட்ரிப்பு போகிறோம். போகிற இடம் கொஞ்சம் தூரம், அங்கே பார்க்கிங் வேறு கிடைக்காததுனால இந்த டயத்தில் போகிறோம். அங்கே போய் சந்திப்போம் வாங்க. இதை ஒரு ஃபிஷ்ஷிங் ட்ரிப்புன்னு சொல்கிறத விட ஒரு அட்வென்ச்சர் அண்ட் ஃபிஷ்ஷிங் ட்ரிப்புன்னு சொன்னால் ரொம்பவே பொருத்தமாக இருக்குங்க. பிரிஸ்பன்லேருந்து 160 கிலோமீட்டர் நார்த் சைடில் உள்ள நூஷா நேஷ்னல் பார்க் கிட்டத்தட்ட 2883 ஹெக்டேர் பரப்பளவு கொண்டதுங்க. இந்த இடத்துல மக்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா ஃபிஷ்ஷிங், சர்ஃபிங் இதெல்லாம் சொல்லாங்க. அதுக்கு மேலே இங்கே உள்ள கோஸ்டல் வாக், இந்த நடைபாதை ஒரு அடர்ந்த காட்டோட விளிம்பில் ஒரு கடற்கரையில் இருக்கிறதுனால இங்கே நடக்கிறதே ஒரு சூப்பரான அனுபவம் தாங்க. போகிற வழி எல்லாமே ஏகப்பட்ட லுக் அவுட் இருக்குங்க. லுக் அவுட்னா அந்த இடத்துல போய் நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல உள்ள வியூ அவ்வளோ அழகாக இருக்கும், மனசையே கொள்ளையடிக்கும். அந்த மாதிரி இடங்கள் இங்கே நிறையா இருக்குது. மணி இப்போ 4:57 ஆகுதுங்க. நூசா வந்து சேர்ந்தாச்சுங்க. வந்து சேர்ந்து மீன் பிடிக்கிறதுக்காக இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். டீ பேயில் இருக்காங்க. காலையில் ரொம்ப காலையிலே வந்துட்டோங்க. இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்த பிறகு இது காலையில் மாதிரி தெரியல. காரணம் என்னென்னா அவ்வளோ பேர் இருக்காங்க இங்கே. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பேர் வந்து ஜாக்கிங் வாக்கிங்லாம் போகிறாங்க. கடலில் ஆல்ரெடி ஆளுங்க இருக்காங்க. மழை பெய்யுது, வெதரும் கூலாக இருக்குது. பட் ஆல்ரெடி கடலில் ஆளுங்க ரொம்ப பேர் சர்ஃபிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. வழியாக நாங்கள் தூண்டில் போட பிளான் பண்ண இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. ஆனால் இந்த வெதர் இருக்க மோசமாச்சு. நாங்களே ஒரு சின்ன மலை மேலே நின்று தூண்டில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த அலை எங்கள் கிட்ட நெருங்கி வர்றதை, எங்கள் தலைக்கு மேலே போகிறத நீங்கள் பார்க்கணும். வெதர் ரொம்ப காட்டமாக இருந்ததுனால எனக்கு அவ்வளோவா மீன் பிடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்க 2 பேரும் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது என்னோடய ட்ரோனை எடுத்து நான் பறக்க விட்டேங்க.
என்னதான் வெதர் மோசமாக இருந்தாலும் என்னோட நண்பர்கள் மீன் பிடிக்கிறதுக்கே உரிதான அந்த பொறுமையோடு வந்ததுனால சில மீன்களை பிடிக்க தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் அதை படமாக்குற வாய்ப்பு தான் எனக்கு கிடைக்கல. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி நாங்கள் நின்று மீன் பிடிச்ச இடத்தையே மறைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் பொறுமையாக கிளம்ப ஆரம்பித்தோம். வரும்போது இருட்டாக இருந்ததுனால இந்த நூஷா கோஸ்டல் வாக்கை என்னால் காட்ட முடியலங்க. அதனால் வாங்க போகும்போது ரசிச்சுக்கிட்டே போவோம். சின்ன சின்னதாக மிதக்கிற எல்லாமே சர்ஃபிங் பண்ணுற மக்களுங்க. ஒரு வழியாக இந்த கோஸ்டல் வாக்கோட இறுதி கட்டத்துக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. இந்த வீடியோ மூலயமா நான் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறது, பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதின்னு மக்களையே உள்ளார விடாமல் இருக்கிறத விட அந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் மக்களை உள்ளார விட்டு அதை பாதுகாக்கிறதோட முக்கியத்துவத்தை தெரியப்படுத்துறது நல்ல விஷயம் தானாங்களே. தேங்க்ஸ் ஃபார் டியூனிங் இன். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் பதிவுங்க. மீண்டும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஃபார்வர்ட். ப்ளீஸ் டோன்ட் ஃபர்கெட், ஸ்டே சேஃப் இன் கொரோனா.